ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஸ்பெஷல் சிம்பிள் டோனட் வீட்டில் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மைதா 2.25 கப்பு, பால் 1/2 கப்பு, முட்டை 1, பொடித்த சர்க்கரை 4 டேபிள் ஸ்பூன், வெண்ணிலா எசன்ஸ் 1/2 டீஸ்பூன், ஈஸ்ட் 1 டீஸ்பூன், வெண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், உப்பு 1/2 டீஸ்பூன். ஒரு பவுலில் பாலை ஊற்றிக்கோங்க. அது மிதமான சூட்டில் இருக்கணும். உருக்கிய வெண்ணெய், பொடித்து வைத்த சர்க்கரை, ஒரு ஹேண்ட் விஸ்கர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடிச்சு வைத்த முட்டையை ஊற்றிக்கோங்க. அதையும் அந்த விஸ்கரை வச்சு நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ், ஈஸ்ட், இதை ஸ்பூனில் லேசாக கிளறி விட்டுக்கோங்க. ஒரு பவுலில் மைதாவை போட்டுக்கோங்க. உப்பு, மைதாவில் உப்பை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மிடில் குழி மாற்ற வந்துக்கோங்க. ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆனதும் மைதா மாவில் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு ஸ்பூனை வச்சு லேசாக கிளறி விட்டுக்கோங்க. அந்த பாலோட அந்த மைதா சேர்ந்த உடனே கையில் பிசைய ஆரம்பிங்க. சப்பாத்தி மாவு பிசுகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக ஆகும். இதை மூடி போட்டு ஒரு 1 ஹவர் செய்யுங்க. அப்போ தான் டபுள் ஆகும். அந்த மாவு டபுள் ஆனதும் சப்பாத்தி கட்டை வச்சு ஒரு 1/2 இன்ச்சு லெவலுக்கு திக்னஸாக உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டியதும் ரவுண்டாக அதை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிடில் சின்ன ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ஏதாச்சும் வச்சு கட்டரை யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. பிளேட்டில் வச்சு அது ஒரு 1 ஹவர் வரைக்கும் டபுள் சைஸ் ஆகிற வரைக்கும் வைங்க. 1 ஹவர் ஆனதும் எண்ணெயில் சுட்டு எடுத்துக்கோங்க. கோல்டன் கலராக ஆகணும். சுவையான டோனட் ரெடி. நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.